விடாதீங்க. அவன் செய்த குற்றத்தை மறைக்காமல் தாய் மேலாடையாக தாயகத்து மக்கள் மேலாடையாக தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெரும் தேவியின் சிறப்பிலை கோவலன் திருவிழார் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அது ஆராயாமல் அடுத்த தீர்ப்பு. அதற்கு மன்னர் பொறுப்பு. இதுவே என் வழக்கு. இதோ என்னுடைய ஒற்றை சிறப்பு. இதற்கு இணையான மற்றொரு சிறந்தான் என் மனமாலும் நிற்கு வந்த கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்தது கோப்பெரும் தேவியின் சிலம்பு. அடையாளம் வேண்டுமா? 1000 கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி ஏற்கனவே என் அத்தானை கேட்டிருந்தால் நீதிமன்றா எடுத்தெறிய பாண்டியன் என்ற பெயர் உனக்கு நினைத்திருக்கும். அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே. யார் பேக்ல நேற்றுக்கு என்ன பயன்? இறந்து போன என் கணவனை திருப்பி தருவீங்களா? பெண்பிந்த தலையை ஒட்டி தருவீங்களா? முடியாது, உங்களால் முடியாது. ஆனால் கொண்டு உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைகளையும் தொங்க வைக்கிறேன். நீதி போனதா, நேர்மை போனதா, மாறு போனதா? மதுரை பாண்டியா, கோப்பெரும் தேவியின் பழைய சிறந்தில் உள்ளதை முத்துக்களா மாணிக்கங்களா? முத்துக்கள், கொக்கை முத்துக்கள். கண்ணகியின் சிறந்தில் உள்ளவைகள் மாணிக்கங்கள். எங்கே பார்க்கலாம்? தேவி கொடு. இதோ பார். பார்த்தாயா? முத்துக்கள், முத்துக்கள். அடுத்த சிறம்பு. மாணிக்கங்கள், மாணிக்கங்கள், மாணிக்கங்கள். மாணிக்கங்கள் அல்ல, ரத்த துணிகள். தர்மத்தின் கண்கள் வலிக்கின்ற
மாணிக்கங்கள். சாட்டையர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கிவிட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வாய் அடைத்து விட்டதா? ஐயையோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிறைகிறது பாண்டியா. நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து சபை நாட்டு மறைநூல் திருக்குறள் கேள்வி பேசுகிறது பாண்டியா. நீ நீதி வழங்கிய சேவை கேட்டு என்னை ஆணை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாது தலைமறியாமல் படை நடத்தும் உனது வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே? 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 மன்னா, மாசு படலமும் மாநிலம் சிகரமும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக? தேவையில்லை. மாவாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக? தேவையில்லை. வேடர் குலத்திற்கே இது கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்றை குடை எதற்காக? தேவையில்லை. தேவையில்லை. என்னை மன்னித்து விடு கண்ணகி, என்னை மன்னித்து விடு. கோவலன் குற்றமற்றவன், கோவலன் குற்றமற்றவன். யானே கல்வன், யானே கல்வன். என்னை மன்னித்து விடு கண்ணகி. காலமெல்லாம் என்னை அரவணைத்த காவலனே, என் காவலனே, என் கண்ணாளனே, என் கண்ணரித்த மணவாளனே, துடிக்க துடிக்க கொண்டுவிட்ட மாபாவியே, அது நன்றாக அழுது. ஆன்றோர்களே, சான்றோர்களே, தமிழ் மண்ணே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு. நீதியை ஆராய்ந்து பாராமல் கோவலை கொன்று விட்டேன். யானே கல்வன், யானே தவறினால் வளைந்த செங்கலை உங்கள் உயிரை